என்றென வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. பொருள் ஒருவன் அளவு கடந்த மகிழ்ச்சியில் இருக்கும் போது ஏற்படும் கவனக்குறைவு மறதி அவனுக்கு அளவில்லாத கோபத்தால் வரும் தீமையை விட பெரிய தீமையை தரும். கொள்ளும் புகழ் அறிவினை நிச்ச நிரப்புக்குந்தாங்கு. பொருள் மருகே ஒருவனுடைய அறிவை அழிப்பது போல ஒருவனுடைய கவனக்குறைவு அது மறதி அவனது புகழை அழித்துவிடும். பார்க்கு இல்லை புகழ்மை அது வினையச்சார்வார்க்கும் தேரப்பட்டு. பொருள் மறதியுடையவர்களுக்கு புகழ் உண்டாவதில்லை இது உலகில் எல்லா நீதி நூல்களிலும் சொல்லப்பட்ட உண்மையாகும். சிறு அச்சமுடையார்க்கு அருளில்லை ஆங்கில்லை பொச்சாப்புடையார்க்கு நன்று. ஒரு கோடைக்கரம் களவு பெரியோற்றை முந்தாலும் பாதுகாக்கில்லை. அதுபோல கவனக்குறைவு உடையவர்களுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அதனால் ஒரு நன்மையும் இல்லை. மது முன்னுறக்காவாது இழுக்கியான் தன் பிறை பின்னுறு இறங்கிவிடும். பொருள் வரப்போகும் இடையூறுகளை முன்னரே உலகர் பார்த்து கொள்ள கவனக்குறைவு உடையவன் துன்பம் வந்த பிறகு தன் பிழைய நினைத்து வருந்துவான். இழுக்கான என்றான்றும் மேம்பாடு அஃதில்லார் எழுமைக்கும் இல்லை சிறப்பு. பொருள் எந்த காலத்திலும் மறதி இல்லாமல் விழிப்புடன் செயல்படுவதே உயர்வை தரும். அத்தகைய ஈப்புணர்வு இல்லாதவருக்கு ஏழு பெருவிரிலும் சிறப்பு இருக்காது. அறியவியவென்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியார் கற்பின் செய்யும். பொருள் மறதி இல்லாத விழிப்புணர்வுடன் ஒரு செயலை செய்தால் உலகத்தில் செய்வதற்கு அரிய செயல் என்று எதுவுமே இல்லை. அப்புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும் செய்தாவை இகழ்ந்தார்க்கு எழுமை. பொருள் பெரியோர்களால் புகழப்பட்ட நற்செயல்களை போற்றி செய்ய வேண்டும். அவற்றை செய்யாமல் மறதியாய் இகழ்ந்து ஒதுக்குபவர்களுக்கு எப்போதும் நன்மையே. மகிழ்ச்சியின் மைந்துரும் போழ்து ஒருவன் துன்பகிழ்ச்சியில் மிதந்த கடமையை மறக்கும் போது அவ்வாறு மறதியால் அழிந்து போனவர்களை நினைத்து பார்த்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். உள்ளியது எய்தல் எளிதுமன் மட்டும்தான் உள்ளியது உள்ள பெரின்.
பொருள் ஒருவன் தான் நினைத்ததை அடைவது அனவும் எளிது. ஆனாதான் நினைத்த லட்சியத்தை ஒருபோதும் மறக்காமல் எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். செல்திவா பொச்சாவாமை இறந்த வெகுளியின் தீதே சிறந்த புகழில் மகிழ்ச்சியின் சோர்வு. பொருள் ஒருவன் அளவு கடந்த மகிழ்ச்சி இருக்கும் போது ஏற்படும் கவனக்குறைவு அவனுக்கு அளவில்லாத கோபத்தால் வரும் தீமையை விட பெரிய தீமையை தரும். பொச்சாப்பு கொள்ளும் புகழை அறிவினை நிச்ச நிரப்பு கொண்டாங்கு. பொருள் வறுமை ஒருவனுடைய அறிவை அழிப்பது போல ஒருவனுடையது அவனது புகை அல்லது மறதி அவனது புகழை அழித்து விடும். புகழ்மை அது வினை எச்சார்வார்க்கும் தேரப்பட்டது. பொருள் மறதி உடையவர்களுக்கு புகழ் உண்டாவதில்லை. இது உலகில்லா நீதி நூல்களிலும் சொல்லப்பட்ட உண்மையாகும். சாச்சமுடையார்க்கு அறனில்லை ஆங்கில் இறங்கிவிடும். பொருள் கொழைக்கு எவ்வளவு பெரிய கோட்டை இருந்தாலும் பாதுகாப்பில்லை. அது போல கவனக்குறைவு உடையவர்களுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அதனால் ஒரு உண்மையும் இல்லை. பொது முன்னுறக்காவாது இடுக்கியான் தன் பிழை பின்புறு இறங்கிவிடும். பொருள் வரப்போகும் இடையூறுகளை முன்னரே உணர்ந்து காத்து கொள்ளாத கவனக்குறைவு உடையவன் துன்பம் வந்த பிறகு தன் பிழையை நினைத்து வருந்துவான். சிறுகாமையம் எம்பந்தி இல்லாது அஃதில்லார் எழுமைக்கும் இல்லை சிறப்பு. பொருள் எந்த காலத்திலும் மறதி இல்லாமல் விழிப்புடன் செயல்படுவதே உயர்வை தரும். இல்லாதவருக்கு ஏழு பிறப்பிலும் சிறப்பு இருக்காது. செவ்வ அறியவென்று ஆகாதில்லை பொச்சாவா கருவியா கட்டின் செய்யும். பொருள் மறதி இல்லாத விழிப்புணர்வுடன் ஒரு செயலை செய்தால் உலகத்தில் செய்வதற்கு அரிய செயல் என்று எதுவுமே இல்லை. புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல்லை. பொருள்களையோர்களால் கபயத்தத்த நற்செயல்களை போற்றி செய்ய வேண்டும். அவற்றை செய்யாமல் மறதியால் இகழ்ந்து ஒதுக்குபவர்களுக்கு எப்போதும் நன்மை இல்லை. பொருள் ஒருவன் தன் மகிழ்ச்சியில் மிதந்து கடமை மறக்கும் போது அவ்வாறு மறதியால் அழிந்து போனவர்களும் நினைத்து பார்த்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். பொருள் ஒருவன் தான் நினைத்ததை அடைவைய மிகவும் எளிது. ஆனான்தான் நினைத்த லட்சியத்தை ஒருபோதும் மறக்காமல் எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும்.